அனைவருக்கும் வணக்கம். சரி வெக்கையா இருக்குன்னு வீட்ல சுவிட்ச போட்டா, ஃபேன் சுத்துது. ஆனா காத்து வர மாட்டேங்குது. என்னடா கண்டென்சர் போச்சேன்னு சொல்லிட்டு, உடனே எலக்ட்ரீஷியன் ஃபோன் அடிச்சா, "தம்பி இப்ப மாட்டுன ஃபேனு தான்ப்பா. தூசி கீசி இருக்கு தொடச்சு விடுப்பான்னு." யோவ் தூசிய தொடச்சா எப்படிய்யா ஃபேன் சுத்துன்னு சொல்ல, "தொடைப்பான்னு சொல்ல." நான் பாட்டுக்கு தொடச்சுக்கிட்டே இருந்தேன். தொடச்சு சுத்தமா எல்லா தூசியும் சுத்தமா எடுத்து வளைச்சு, வளைச்சு எல்லா சைடும் சுத்தி தொடச்சு, அதுக்கப்புறம் சரி சுவிட்ச போடுவோன்னு சொல்லிட்டு இறங்கிட்டு சுவிட்ச போட்டு பார்த்தா, பயங்கரமா ஃபேன் சுத்துது. உங்க வீட்ல இதே மாரி பிரச்சனை இருந்துச்சுன்னா, முதல்ல தூசிய எடுத்துட்டு ஃபேன பயங்கரமா சுத்த வைங்க.